வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பிரகாஷ். நான் வந்து சென்னையில் இருக்கேன். இந்த லித்தியம் பேட்டரி மிஷின் தான் இப்போ நான் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நாளாக எனக்கு ரெடி பண்ணணும்னு ஒரு ஆசை. ஒரு வழியாக ஒன்று ஒன்றா ஆர்என்டி பண்ணி இதை ரெடி பண்ணிட்டேன். நம்ம மிஷின் இப்போ நான் சேல்ஸ் பண்ணலாம் ஐடியா வச்சுருக்கேன். இது தேவைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா லோ ப்ரைஸில் குவாலிட்டி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிராண்டட் மிஷினோட குவாலிட்டி இருக்கும். தேவைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு டெக்னாலஜியோடு கொடுத்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா புஷ் சுவிட்சு. இந்த கேபிள் பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிள் கேபிள், ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சிலிக்கான் கேபிள்னு சொல்லிட்டு, அதே போல் இந்த டைம் டிலே வந்து பார்த்திங்கன்னா மில்லி செகண்டில் நம்மளை ஒரு மில்லி செகண்டில் வரா மாதிரி உங்களுக்கு டைம் டிலே சர்க்யூட் போட்டு பண்ணியிருக்கோம். இது வந்து அப்பு டவுனு நம்ம இது செட் பண்ணிக்கலாம், எவ்வளோ மில்லி செகண்ட் வைக்கிறோன்ட்டு. நம்மளுக்கு ஒரு 15 செகண்ட் மில்லி செகண்ட் வந்து நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால் நான் இது செட் பண்ணி வச்சுருக்கேன். தேவைன்றவங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கரண்ட் கண்ட்ரோல் பண்ணுறது, எவ்வளோ நம்மளுக்கு வெல்ட் ஆகணுன்றத கரண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது கம்மி பண்ணுறது. இது வந்து ஃபுட் சுவிட்சு, நம்ம காலில் மெரிக்கிறோம் பார்த்திங்களா, அந்த ஃபுட் சுவிட்ச் இது அதே போல் பேக் சைடில் ஒரு 20 ஆம்ஸ் ஃபியூஸ் வச்சுருக்கேன் சேஃப்டி பர்பஸுக்கு. இது 20 ஆம்ஸ் ஃபியூஸ் வந்து இது ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆகுதுன்னா ஃபியூஸ் பர்ன் ஆகிடும். அதுக்காண்டி இதை சேஃப்டிக்காக வச்சுருக்கேன். அதே மாதிரி காப்பர் டிப்பு போட்டிருக்கோம், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். இப்போ இது ஒரு டெமோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என்கிட்ட இப்போ பேட்ரி இல்லை, அதனால் ஒரு பெரிய ஸ்டீல் தகடில் எஸ்எஸ் தகடில் நிக்கல் ஸ்டிப் வச்சு வெல்ட் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். சும்மா லைட்டாக வச்சாவே போதும், உங்களுக்கு அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கும். ஒரு சில மிஷின்லலாம் பார்த்திங்கன்னா லைட்டாக வைப்பாங்க, அப்புறம் பார்த்தா தகடு தனியாக வரும். இது அப்படிலாம் வராது. எடுக்கணுன்னாவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். பிச்சின்னு தான் வரும் இந்த தகடு. அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எங்கே வேணால் டெலிவரிக்கு அவைலபிள் இருக்குது, எங்கே வேணால் நம்ம அனுப்பலாம். ஃபுல்லாக இது நானாகவே கொஞ்சம் ஆர்என்டி பண்ணி கண்டுபிடிச்சேன்னு நானே கண்டுபிடிக்கல, யூடியூப்பில் வர்றதை வச்சு அப்படியே ஒன்று ஒன்றா டெவலப் பண்ணி அப்படியே செஞ்சுருக்கேன். இது பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்குன்ட்டு. இந்த தகுடே பிச்சின்னு தான் வந்திருக்கு, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நிக்கல் ஸ்டிப் ஒன்ஸ் வச்சிட்டிங்கன்னா அதோட அது அவ்வளோ திருப்பி கரெக்டாக எடுக்க முடியாது, அவ்வளோதான். திருப்பியும் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது இப்போதைக்கு நான் இப்போ தான் புதுசாக யூடியூப்பில் வீடியோ போடுறேன். இதுக்கு முன்னாடி எதுவும் இல்லை, அதனால் எனக்கு அது வந்துருக்கு சரியாக தெரியல. இது டபுள் சைடை வச்சுட்டு ஒன்று மேலே வச்சு ஒன்று நம்ம சீரியஸாக பேரலர் பண்ணும்போது நம்மளுக்கு இது மாதிரி நிக்கல் ஸ்டிப் மேலே நிக்கல் ஸ்டிப் வச்சு வெல்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இது கூட நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஒரு டபுள் நிக்கல் ஸ்டிப் வச்சிங்கனாலும் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. இது ஃபுட் சுவிட்சு, நல்ல குவாலிட்டியான சுவிட்சு தான். அது தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டெலிவரி எங்கே வேணால் கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது வந்து மிஷின் வந்து இந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இப்போ ஃப்ரண்ட்டில் இருக்கிற மிஷின் அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கோம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகுதுன்ட்டு. அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற காப்பர் டியூப் வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிட்டு வேறு போடலாம். சப்போஸ் தேஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை லூஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வேறு காப்பர் டிப்பு வாங்கி நம்ம போட்டுக்கலாம். நம்ம லித்தியம் பாஸ்பேட்டு, லித்தியம் அயனு இதுக்கெல்லாம் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு லோ ப்ரைஸ். இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த ஃப்ளெக்சிபிள் ஒயரு, இந்த மாதிரி டிஸ்பிளே, இந்த கரண்ட் கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் வச்சு கொடுக்குறவங்களாம் நம்ம சைனா மிஷின்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 32,000 28,000 அப்படி ரேஞ்சு போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம கம்மியாகவே கொடுக்கலாம். ரேட்டு கேட்டிங்கன்னா எவ்வளோனா மேக்ஸிமம் என்னோடய ரேட் வந்து ஒரு 16,000 வரும். குவான்டிட்டி அதிகமாக கொடுத்தாக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சும் கொடுக்கலாம். ரேட்டு கம்மியில் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
இதிலே இன்னும் கொஞ்சம் மாடிஃபைலாம் பண்ண வேண்டியிருக்கு. இது ஓகே. இது இப்போதைக்கு நான் உங்களுக்கு நல்லா இந்த மிஷினே ஓகே. இதில் இன்னும் ஃப்யூச்சரில் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மாடிஃபைலாம் பண்ணி நல்லா பண்ணி தரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வீடியோலாம் டெமோ பார்த்துருப்பீங்க. அதாவது இப்போ தான் நான் புதுசு, அதனால் சரியாலாம் வீடியோ வந்திருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஓகே, தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து 9884891657. நான் வந்து சென்னையில் இருக்கேன். எனக்கு நீங்கள் வேணும்னா அந்த கமெண்ட்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். இல்லை நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து எங்கே வேணால் டெலிவரி கொடுக்கலாம். ஓகே, பாய். ஹேண்டெல்லாம் பார்த்துங்க, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பார்த்துங்க. தேங்க்யூ.